வணக்கம். நான் டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நிறைய பேர் என்னை பற்றி கேட்குறது, சார் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், யார் ஏகேஎஸ் கிருஷ்ணன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நிறையா வீடியோ போடுறீங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு யூடியூப்பில் 2022 பிப்ரவரி டைமில். பட் யார் ஏகேஎஸ் கிருஷ்ணன் அப்படின்னே உங்களுக்கு புரியல, உங்களை பற்றி நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏகேஎஸ் கிருஷ்ணன் யார் அப்படின்னு சொல்கிறதுல, அவர் 21 வயசுல சிஏ முடிச்சாரு, அவர் ஆடிட்டரா ப்ராக்டிஸ் பண்றாரு, அவர் சிஏக்கு கிளாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்றதுல ரொம்ப ஈஸி. இப்போ யார் ஏகேஎஸ் கிருஷ்ணன் அப்படின்னா, ஒரு 21 வயசு வரைக்கும் ரேஷன் கடையில போய் கியூல நின்று அவங்க அம்மா அரிசி வாங்கிட்டு வருவாங்க. வாரம் கிருஷ்ணன்ற பையன் அவனோட 21 வயசு வரைக்கும் அந்த அரிசியில் இருக்கிற கல்லு வண்டெல்லாம் பொறுக்கி கொடுத்து, அடுத்த ஒரு வாரம் ஒரு டப்பால அரிசியை போட்டு வச்சு, அந்த ஒரு வாரத்துல வண்டு சோறு இல்லாம, கல்லு சோறு இல்லாம, நெல்லு சோறு இல்லாம, ரொம்ப குழஞ்சி போய் சாப்பிட முடியாம, ஒரு நல்ல ஓரளவுக்கு டீசென்டான அரிசி சாப்பிட்டு வளர்ந்த பையன் தான் கிருஷ்ணன். உங்களுக்கெல்லாம் ரேஷன் அரிசினா என்னன்னு தெரியாது, இந்த காலத்து பசங்களுக்குலாம் தெரியாது. ரேஷன் அரிசி எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சு, ரேஷன் கடையில் என்னென்னலாம் நடக்கும், லைன்ல நிற்கும் போது என்ன நடக்கும், எப்படி அளந்து போடுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இந்த காலத்து பசங்கள்லாம் தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா அம்மா படுற கஷ்டத்தெல்லாம் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ கிருஷ்ணனோட பெரிய கனவு என்னவா இருந்துச்சுன்னா, சிஏ முடிக்கிறதுலாம் கனவுலாம் கிடையாது. சிஏன்றது எப்போ தெரியும்? 10ஆம் கிளாஸ் முடிக்கும் போது தெரியுமா சிஏன்னு ஒரு படிப்பு இருக்குன்ட்டு? சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு 9ஆம் கிளாஸ்க்கு வரைக்கும் எனக்கு சிஏன்னா என்னன்னே தெரியாது. சிஏ அப்படின்னு ஒரு தெரியவே தெரியாது. நான் 5ஆம் கிளாஸ்லயோ 6ஆம் கிளாஸ்லயோ சார்ட்டர் அக்கௌண்டன்ட்லாம் எனக்கு யாரும் கூட தெரியாது. அப்பெல்லாம் எனக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு தான் ஆசை. ஓகே, அது என்ன படிப்புன்றதை விட்டுருவோம். கிருஷ்ணனுக்கு என்ன ஆசையா இருந்துச்சு அப்படின்னா, கிருஷ்ணன்ற பையனுக்கு நல்ல அரிசி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. நல்ல அரிசினா என்ன, நம்ம நார்மலா இப்ப சாப்பிட்றோமே, ஒரு அரிசி சாப்பிட்றோமே, ஒரு கிலோ 50 ரூபா, 52 ரூபா, 55 ரூபாய்க்கு, அன்னைக்கு ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்கு இருந்திருக்கலாம். அந்த அரிசி சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. நீங்க இப்பெல்லாம் கல்யாணத்துக்குலாம் போனா வகையா போடுறாங்க. அப்போ அந்த அரிசி நான் சாப்பிடும்போது பிரிஞ்சி அரிசி எல்லாம் கிடையாது, பாஸ்மதி அரிசி எல்லாம் கிடையாது, நல்ல அரிசி போடுவாங்க. அந்த அரிசி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்க தாத்தா புரோகிதத்துக்கு போவாங்க, தாத்தா சித்தப்பா எல்லாம் புரோகிதத்துக்கு போவாங்க. அப்போ அந்த வீட்டுல கொடுத்து அனுப்புவாங்க. அது எங்க தாத்தா சித்தப்பாக்கு வரும். அவங்க மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு 3-4 கிலோ கொடுத்து அனுப்புவாங்க எங்க வீட்டுக்கு, நல்ல அரிசி. அது எங்க அம்மா, அது எப்பயாவது ஒரு மாசத்துக்கு ஒரு தடவைனா, அது 2 மாசத்துக்கு கழிச்சு கூட வரும், சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராது. அதனால எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏதாவது நல்ல காரியம் நல்ல நாள் அப்படின்னா அந்த நல்ல அரிசி பொங்குவாங்க. மிச்ச நாளும் ரேஷன் அரிசி தான். அண்ட் ரேஷன் அரிசி ரொம்ப குழஞ்சு போயிடும், நல்லா வரையெல்லாம் இருக்காது, உங்களால விதவிதமாக சமைக்க முடியாது. ஸோ எங்க அம்மா அதை மேனேஜ் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தயிர் சோறு தான். தயிர் சோறு, மாவடுன்னு சொல்லுவாங்க, மாங்காய் ஊறுகாய்ல மாவடுன்னு சொல்லுவாங்க. அந்த குட்டி குட்டி மாங்காவை ஊற வச்சிருவாங்க, இந்த தண்ணியில ஊற வச்சிருவாங்க, அந்த கார தண்ணியில ஊற வச்சு கட் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 1995 2011 வரைக்கும், ஆர் 12 வரைக்கும் கூட இருக்கலாம், நான் அதுதான் சாப்பிட்டேன். 2 வேளை, மத்தியானம் நைட்டு. ஸோ கிருஷ்ணனுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இதுலேருந்து வெளில வரணும், இந்த ஒரு ஏழையான ஒரு வாழ்க்கையிலேருந்து வெளில வரணும். கிருஷ்ணன் 6ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும், 5ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூமே கிடையாது. கிருஷ்ணன் இருந்த வீட்டில் பாத்ரூம் கிடையாது. கிருஷ்ணன் வீட்டில் ஹாலு, பெட்ரூம், கிச்சன் கிடையவே கிடையாது. கிருஷ்ணன் இருந்த வீடு எப்படி இருக்கும்னா, 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரே ஒரு ரூம்,
அந்த ரூம்ல ஒரு போர்ஷனை தடுத்து கிச்சன் மாதிரி ஒன்று இருக்கும், அவ்வளோதான். ஹாலு பெட்ரூம்லாம் கிடையாது, ஒரே ஒரு ரூம். 10க்கு 10 தான், 10க்கு 10 தான், நிறைய பெருசெல்லாம் இல்லை. அந்த ரூம்ல தான் இந்த சைடில் படுத்துப்போம். அம்மா வந்து ஒரே ஒரு பீரோ இருக்கும். எனக்கு தெரிஞ்ச எங்களோட மொத்த சொத்தே ஒரே ஒரு பீரோ தான். ஒரு பீரோ தான் எங்களோட சொத்து. பீரோ இருக்கும், அதுக்கு கீழே அம்மா படுத்துப்பாங்க, இந்த சைடில் நானும் அப்பாவும் படுத்துப்போம். அது பக்கத்துலேயே கிச்சன் இருக்கும். அதான் அந்த ரூம் 100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். பாத்ரூம்லாம் காமன் தான். நான் எவ்வளோ நாள் அந்த பாத்ரூம் வாசல் நின்றுருக்கேன். ஏன்னா கியூ கொடுத்தணும், அது ஒரு 5-6 கொடுத்தணும் இருக்கும், அந்த கியூவில் நிற்பாங்க. வீட்டுக்குள்ள பாத்ரூம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்ட பையன்தான் கிருஷ்ணன். நல்ல வேலை. ஆனால் ரொம்ப தள்ளி போனோம். நான் படித்த ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி போய் அங்கே அம்மா வந்து இதே அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா எப்படியோ உசரை கொடுத்து சேர்த்து கீத்து ஏதோ பண்ணி அப்புறம் கடனை வாங்கி சின்னதாக ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு வாங்கினாங்க. அது எவ்வளோ கடன் வாங்கினாங்களோ அந்த காலத்தில் எனக்கு தெரியாது. 1999 இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வீட்டுக்குள்ள பாத்ரூம் எப்படி இருந்திருக்கும்ல, எப்படி இருந்திருக்கும். ஐயோ, இனிமே நம்ம நினைச்ச நேரத்துக்கு பாத்ரூம் போலாமா? நமக்கு முன்னாடி பாத்ரூம்ல யாரும் கியூல நிக்க மாட்டாங்களா? நாங்க தண்ணி இறக்கணும். ஆக்சுவலி நான் 5th ஸ்டாண்டர்ட் படிக்க வரைக்கும் நான் குளிக்கணும்னா நான் கிணத்துலேருந்து தண்ணி இறச்சி வச்சுதான் குளிக்கணும். அப்போ நீங்க நினைக்கலாம் இப்படிதானே இருந்துச்சு, எல்லாரோட லைஃப் இப்படிதானே இருந்துச்சு. இல்ல, இப்படி இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல எல்லாம் இப்படி கிடையாது, என் வீட்டுல தான் இப்படி இருந்துச்சு. நீங்க வந்து 1980s எல்லாம் பேசுனீங்கன்னா ஓகே, அப்படிதான் இருந்திருக்கும். நான் சொல்றது 1999 சொல்றேன். அதாவது அந்த அண்டர் பாவர்ட்டி லைன் அப்படின்றத வாழ்ந்த கிருஷ்ணன் சொல்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா போகும். ஏன்னா கிருஷ்ணன் யாரு அப்படின்றது வந்துட்டு இன்னைக்கு பாக்குற கிருஷ்ணன் 1995 to 1999 அவன் எப்படி வாழணும்னு ஆசைப்பட்ட கிருஷ்ணன் ஆர் அதை தாண்டின கிருஷ்ணன் சொல்லலாம். ஸோ நான் எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, எங்க அம்மா வந்து ஒரு வருஷத்துக்கோ இல்லைன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஹவாய் செப்பல் வாங்கி தருவாங்க. அந்த ஹவாய் செப்பல் மேபி 20 ரூபா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஹவாய் செப்பல், நார்மல் ஹவாய் செப்பல். இன்னைக்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு படத்துல ஒருத்தனை ஏழையா காட்டணும் அப்படின்னா அந்த ஹீரோவுக்கு அந்த செப்பலை மாட்டி விடுவாங்க, ஹவாய் செப்பல். அதெல்லாம் வந்து எங்களுக்கு அதுதான் வந்து எங்களோட செருப்பு. அதுமே எங்க அம்மா வந்துட்டு தேஞ்சி அது செருப்பு போட்டிருக்கோமா செருப்பு வெறுங்கால் நடக்கிறோமானே தெரியாது, அந்த மாதிரி லெவலில் தான் இன்னொரு செப்பல் வரும். இதை வேற நான் வந்து பாதுகாக்கணும், இதை யாரும் திருடிட்டு போயிடக்கூடாது. இதை வேற எவனா திருடுவாங்க வேற, அதுதான் இந்த கோயிலில் கீழே போட்டு போனா. அப்போ கூட எங்க அம்மா சொல்லுவாங்க, சரி தேஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டுறாத, புது செப்பல் வாங்கினாலும் நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கு போறோம் இல்லைன்னா கல்யாணத்துக்குலாம் போறோம்னா பழைய செப்பல் போட்டு வா, ஏன்னா செப்பல் மாறிடும். இவங்க வாங்கி கொடுத்ததே 20 ரூபா 10 ரூபாய்க்கு ஒரு செப்பல், இதை திருடுவான்னு வேற நம்ம அது காவல் காக்கணும். கோயிலுக்கு போயிட்டு நிறைய டைம் தெரியாதனமா புது செப்பலை போட்டு போயிட்டு காவல் காத்துருக்கேன். நான் சாமி கும்பிடுறதா செப்பலை கும்பிடுறதான்னு தெரியாம இன்னைக்கு ஒரு தடவையும் நான் இன்னைக்கு யோசிப்பேன், காசுலயே ஒரு செப்பல் போட்டுருணும், ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு செப்பல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு நாள் அந்த ஷூவோட மேல் பகுதி இருக்குல்ல, அந்த கட்டவரல், ஷூவோட காலில் இருக்கிற கட்டவரல் பகுதி ஓட்ட வந்துடும். சாக்ஸ் வந்து ஏன்னா நம்ம கால் கொஞ்சம் வளர்ற கால், ஸோ அந்த ஷூவை வந்து பிச்சுக்கிடும் விளையாடினா. அதுக்கப்புறம் அது எவ்வளோ நாள் அந்த ஓட்ட ஷூவை போட்டுன்னு போயிருக்கோம். ஒரு நல்ல ஷூ வாங்க மாட்டோமா, ஒரு நல்ல செருப்பு போட மாட்டோமான்னு ஏங்கின கிருஷ்ணன். ஒரு பெரிய வீடு, அதாவது ஓரளவுக்கு இப்போ வந்துச்சு. இப்போ 2000 நாங்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கிற வீட்டுக்கு வந்தாச்சு. பட் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனா அந்த ரேஞ்சில் அவங்க வேற மாதிரி மாறிட்டாங்க. அவங்க மாடி வீடு கட்டிட்டாங்க, பங்களா கட்டிட்டாங்க, பெரிய பெரிய ஃபிளாட்டுக்கு போயிட்டாங்க. அது மாதிரி ஓகே. சைக்கிள் அடுத்தது. சைக்கிள்ன்றது இன்னும் நம்ம ஸ்கூலுக்கு வந்து டெய்லி வரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆகும். என் வீட்டிலேருந்து என் ஸ்கூலுக்கு வரத்துக்கு நான் 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும். சம்டைம் மிஞ்சி போனால் 1 மணி நேரம், 3/4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் ஆகிடும் என் வீட்டுக்கு. நான் பப்ளிக் பஸ்ஸில் தான் போய் ஆகணும்.
எங்கள் வீட்டில் வண்டி கிடையாது. எங்கள் அப்பா கிட்ட சைக்கிளும் கிடையாது, பைக்கும் கிடையாது, எந்த வண்டியும் கிடையாது. எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. பைக்கெலாம் ஓகே, அப்புறம் லேட்டராக வந்துச்சு. சைக்கிள் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. வாங்கி தர மாட்டாங்க எங்கள் வீட்டில், சைக்கிளே வாங்கி தரல. அப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட பிச்சை எடுத்து அவன் தூக்கி போட வேண்டிய சைக்கிளை ரெடி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 9th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு ஒன்றுத்துக்கும் போராடி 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 அழுது புலம்பி. ஆனால் இருந்து வந்து யாரும் வஞ்சனை பண்ணல. அம்மாலாம் இருந்தெல்லாம் வஞ்சனை பண்ணல, அவங்ககிட்ட இல்லை, அவ்வளோதான். ஸோ யார் கிருஷ்ணன்னா, ஒரு சைக்கிளுக்கு 1 வருஷம் அழுது, 1.5 வருஷம் 2 வருஷம் அழுது போராடி ஒரு சைக்கிள் வாங்கணும். இன்னைக்கு வந்து பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு அப்பா வந்துட்டு 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கோ 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கோ ஒரு சைக்கிள் வாங்கி தராரு. 3 வயசுலேயே கூட சைக்கிள் வாங்கி தராங்க. அந்த மாதிரிலாம் வரல. செலவே இல்லாத படிப்பு படிக்கணும். என்னோட கனவுலாம் ஒதுக்கி வச்சாச்சு. சயின்டிஸ்ட் ஆகணும், அதெல்லாம் ஒதுக்கி வச்சாச்சு. செலவே இல்லாத ஒரு படிப்பு படிக்கணும். படித்தா மட்டுமே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். எந்த விதமான சலுகைகளுமே தேவையில்லை, கவர்மெண்ட் சலுகைகளும் தேவையில்லை, காசும் பெருசா தேவையில்லைன்ற படிப்பை படிக்கணுன்றதுதான் சிஏக்குள்ள வந்தேன். நான் சிஏ படிச்சு முடிச்சா மட்டும்தான் எனக்கு லைஃப். சிஏ படிச்சு முடிச்சா மட்டும்தான் எனக்கு லைஃப். உற்றாதீங்க எப்போன்னு இப்போ ஒரு பாட்டு வருது, அதே தான் என் லைஃப். உற்றாதீங்க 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 உற்றாதீங்க. இன்னைக்கு எல்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு செலவு பண்றதுக்குலாம் ரெடியா இருக்காங்க. ஓகே, அது ஒரு டைப்பு. செலவு பண்ணவே முடியாத பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி டைப் தான் என் டைப்பு. அப்போ எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, இப்போ நம்ம நினைச்சது நடக்கணும்னா இந்த படிப்பை படிச்சா முடியும். இந்த படிப்பை படிக்கிறோம், அப்புறம் சம்பாதிக்கிறோம், அப்புறம் சம்பாதிக்கிறோம், அப்புறம் சம்பாதிக்கிறோம், அப்புறம் பெருசா சம்பாதிக்கிறோம், அப்புறம் மிக பெருசா சம்பாதிக்கிறோம். இதுதான் அன்னைக்கு என்னுடைய எய்ம். இப்படிதான் இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. ஆனா ஒரு டைம் திடீர்னு வந்துச்சு, நான் மட்டும் பெருசானா போதுமா, என் குடும்பம் மட்டும் இப்படி ஏழ்மை நிலைமையிலேருந்து இப்படி நல்ல நிலைமை வந்தா போதுமா. என்னோட 21 வயசுலேருந்து நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன், அம்மா இனிமே நான் நல்ல அரிசி மட்டும்தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நான் ரேஷன் அரிசி சாப்பிட்றதே இல்லை. அதுக்காக நான் தயிர் சாதம் சாப்பிட்றதே இல்லை. எனக்கு நீ 31 வயசு ஆகுது, நான் 10 வருஷம் ஆகுது நான் தயிர் சாதம் சாப்பிட்டு. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் என்னோட 21 வயசுலேருந்து என்னை பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் தயிர் சாதம் சாப்பிட்றது கிடையாது. அந்த மாவட்டக்கிட்டே போகிறது கிடையாது. ஏன்னா அது என்னோட ப்ரைடு. அதே மாதிரி இந்த சாதா செப்பல் நான் போடவே மாட்டேன். இந்த ரொம்ப கம்மி வேல்யூ இருக்க செப்பல் நான் போடுறது இல்லை. பிகாஸ் தட்ஸ் மை ப்ரைட். பிகாஸ் இன்னைக்கு நான் சிஏ முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றதோட எது என்னை சிஏ ஆக்க தூண்டிச்சு அதுதான் நான் ஆக்க தூண்டிச்சு. என்னோட ப்ரைஸஸ் இதெல்லாம் என்னோட அச்சீவ்மெண்ட்னு நான் சொல்லுவேன். நான் நல்ல அரிசி சோறு சாப்பிட்றதும் நல்லா காஸ்ட்லி செப்பல் போடுறதும் என்னோட அச்சீவ்மெண்ட்னு சொல்லலாம். எவ்வளோ நாள் மாலுக்கு பைக் பார்க்கிங்க்கு காசு கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு காசு இல்லாமல் மாலுக்கு போகணும்னு ஆசை. எப்படி விண்டோ ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். மாலுக்கு எதிர்க்கு ஏதாவது ஒரு சந்து பார்த்து வண்டியை விட்டுட்டு அந்த மாலுக்கு போயிட்டு சும்மா பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு மாலில் எந்த பொருளை வேணாலும் என்னால் வாங்க முடியும். மாலில் ஒரு கடையை கூட என்னால் வாங்க முடியும். இன்ஃபேக்ட் நாங்கள் ஹைதராபாத்தில் எனக்கு ஒரு கிளாஸ் வந்துச்சு, அது வந்து மால்லையே வச்சு எடுத்தேன். மால் நம்ம சிட்டி சென்டர் மாதிரி இருக்கிற ஒரு மால்லையே நான் ஹைதராபாத்தில் கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் சென்னையில் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், பட் நான் சென்னைக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 11 சிட்டியில் கிளாஸ் எடுத்துட்டு தான் கடைசியாக சென்னையில் வந்து ஓகே இனிமேல் வெளியூர் போக தேவையில்லை, சென்னையிலே இருந்துருவோன்னு சொல்லிட்டு. மால் வாடகையே நிறையா இருந்துச்சு, மறந்துட்டேன் அந்த மால் பேர், ரொம்ப ஃபேமஸ். அங்கே நிறையா பேர் மாலில் கிளாஸ் எடுப்பாங்க. அடுத்து இந்த மாதிரி சிஏ எல்லாரையும் ஆக வச்சா, என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேர் ஆக வச்சா இப்போ எல்லாருமே பெருசாயிடுவாங்கல்ல அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் கிளாஸஸ். 21 வயசுல நான் எல்லாம் யார்கிட்டையும் போய் நிற்கல.
எனக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்லாம் யார்ட்டி போய் நிற்கல. நான் கிளாஸ் ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. என்னை பார்த்தவங்கலாம் தெரியும், என்னை சின்ன வயசுலேருந்து பார்த்தவங்களுக்குலாம் எனக்கு தெரியும், என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தான் வந்தாங்க. ஸோ அப்படி தான் ஆரம்பிச்சது கிளாஸஸ். நான் சிஏ ஃபைனலுக்கு மட்டும் தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுத்தேன். அப்புறம் சிஏ இன்டர் கிளாஸ் எடுத்தேன். சிஏ இன்டர் கூட லேட்டாக தான் எடுத்தேன். பட் சிஏ ஃபைனல் தான் ரொம்ப நாள் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 700 பேர் சிஏ ஆயிருக்காங்க. என்கிட்ட படித்து 700 பேர் இது வரைக்கும் சிஏ ஆயிருக்காங்க 10 வருஷத்தில். லாஸ்ட் 10 வருஷத்தில் ஆரம்பத்துலலாம் 2 பேர் 3 பேர் 2 பேர் 2 பேர் 3 பேர் 2 பேர் இப்படி தான் ஒரு பேட்ச் போகும். மாதம் மாதம் அப்படி பேட்ச் போயிட்டே இருக்கும். வீட்டில் டெய்லி காலையில் 6லேருந்து 9 இல்லைனா 8 அந்த மாதிரி கிளாஸ் எடுப்பேன். வீட்டுக்கு வருவாங்க ஃபஸ்ட்டெல்லாம். அதுக்கப்புறம் நான் தனியாக ஒரு இடத்த சின்னதாக வாடகைக்கு எடுத்து அப்படி ஆரம்பிச்சுது. இன்றைக்கெல்லாம் ஒருத்தனை கேட்டால் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா 37 லட்சம் சம்பாதிக்கிறதா சொல்கிறான். 37 லட்சம். அவனுக்கு நான் கிளாஸ் எடுக்கும்போது அவனுக்கு நான் வாங்கின ஃபீஸ் 2500 ரூபா. அவனே சிரிப்பான் சொன்னான். 25 லட்சம் 26 லட்சம் வாங்குற எவ்வளோ பேர் இருக்காங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன். இன்னைக்கு அவங்களாம் சிஏ முடிச்சுட்டு. கடைசியாக எனக்கு ஒரு பொண்ணு ஞாபகம் இருக்குது. 2020 அந்த பொண்ணு வந்து துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வருது. விஜயஸ்ரீ கேகே நகரில். கடைசியாக அவள் எதிர்பார்த்த சேலரி வந்துட்டு நான் 2020 சொல்கிறேன் 19 லட்சம். அந்த பொண்ணு அவள் 2014 சிஏ முடிச்சான்னு நினைக்கிறேன். ஸோ 2014 சிஏ முடிச்சுட்டு அவள் வேலைக்கு ஜாயின் பண்ணி 2019-20 அவளோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா 18 லட்சத்துக்கு மேலே. ஏன்னா அது ஆல்ரெடி நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன், அது மேலே அப்படின்ற எதிர்பார்க்குறேன். எதிர்பார்க்கறதுல தப்பு கிடையாது. இப்படி தான் வளர்த்து விட்ட பசங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் அப்போ உங்கள் ஸ்டூடெண்ட்ஸே இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நீ எவ்வளோ சார் சம்பாதிப்பீங்கன்ட்டு. இங்கே சம்பாத்தியம் மேட்டர் கிடையாது. இங்கே நம்மளோட எய்ம் தான் மேட்டர். நம்ம என்னவா ஆக நினைச்சோம், நம்ம என்ன ஆனோம், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம யாரை மாற்றிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ குடும்பம் முன்னேறி இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு டிஏவியில் படித்த பசங்களோ, பத்மாஷாத்ரி வந்து படித்த பசங்களோ, பிஎஸ்ஐ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தவங்களோ, அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலில் படித்தோ பெரிய பெரிய காலேஜில் படித்த பசங்களையோ உருவாக்குறதுல எனக்கு சுத்தமாக பெருமை இல்லை. எனக்கு பெருமை சாதா ஸ்கூல்லேருந்து, பெரம்பூரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வர பையனை உருவாக்குறது தான் என்னோட பெருமை. ஒரு சாதா ஸ்கூல்லேருந்து சாதா பேக்ரவுண்டு அவனை நான் கொண்டு வரேன் பாரு, அதுதான் என் பெருமை, என்னோட பேட்ச் அதுதான். ஸோ நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, சார் உங்கள் அகாடமியில் எவ்வளோ பேர் ரேங்கர்ஸு பண்ணாங்கட்டி, இவெல்லாம் படிக்கவே வைக்கலாம உட்காந்துருக்கான், அவனை நான் உருவாக்குவேன், நான் ரேங்கர் உருவாக்கிட்டு உட்காந்துருப்பானா? எவ்வளோ பேர் ரேங்கரோட பேக்ரவுண்ட் பார்க்குறீங்க? எவ்வளோ பேர் கிளாஸ் எடுத்தா எவ்வளோ பேர் ரேங்க் வாங்குறாங்க? நீங்கள் அதெல்லாம் டினாமினேட்டர் எவனா பார்க்குறீங்களா? எவனாவது டினாமினேட்டர் கேட்குறீங்களா? 250 பேர் சி ஆயிருக்காங்க அந்த அகாடமியில் அப்படின்னா டினாமினேட்டர் எவன் பார்க்குறீங்க? 50 பேர் கிளாஸ் எடுத்து 40 பேரா பாஸ் பண்றான், 1500 பேர் கிளாஸ் எடுத்து 300 பேர் பாஸ் பண்றான். அது என்ன டினாமினேட்டர்ல? யார் டினாமினேட்டர் பாக்குறாங்க? எவ்வளவு பேர் யூடியூப்ல கமெண்ட் பண்றீங்க? உங்க ரிசல்ட்டை சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன், அது வேற விஷயம். உங்க ரிசல்ட்டை சொல்லுங்க, எவ்வளவு பேர் ரேங்க்? அதுவும் சொல்லிட்டேன், 326 மார்க் தான் ஹையஸ்ட். ஏன் 340 மார்க் எடுக்கல? அவங்க எடுத்துட்டாங்க, நீங்க எடுக்கலன்னா என்ன பேக்ரவுண்ட் பசங்க இங்க வராங்க? அப்பா டாக்டர், அம்மா டாக்டர், அப்பா இன்ஜினியர், அம்மா இன்ஜினியர் பசங்க வராங்க. பாதி பேர் எழுத படிக்கவே தெரியாது அப்பா அம்மாவுக்கு, அந்த பசங்க தான் வராங்க பாதி பேர், முக்காவாசி பேர். இன்ஃபேக்ட் அவங்கள ஆக்குறது தான் எனக்கும் பெருமை. என் அப்பா கிட்ட எல்லாம் இங்கிலீஷ்ல நீங்க ஒரு லெட்டர் குத்தீங்கன்னா 1.5 hour ஆகும் ஒரு பேஜ் படிக்கிறதுக்கு. ஆனா படிப்பாரு, எழுத்துக்கூட்டி எழுதி படிச்சிருவாரு. அதுதான் எங்க அப்பா. எவ்வளவு பேர் எங்க வீட்டுக்கு வந்திருப்பீங்க? எவ்வளவு பேர் எங்க வீட்டுக்கு வந்திருப்பீங்க? எங்க வீட்டுக்கு வந்தவங்களா நீங்க கவுண்ட் பண்ணலாம். எங்க அப்பாவை நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட் ஆஃப் த அட்மிஷன் எங்க வீட்டில் தான் நான் போட்டிருப்பேன். எங்க அப்பாவை நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வீட்டுக்கு எங்க அப்பா வந்திருப்பாரு புக்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம், நீங்க பார்த்துருப்பீங்க. சென்னையில இருந்தா கண்டிப்பா வந்திருப்பாரு, பார்த்துருப்பீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. சம்டைம்ஸ் எங்க அப்பாவை சில பேர் போஸ்ட்மேன் நினைச்சுப்பாங்க, சில பேர் டெலிவரி பாய்னு நினைச்சுப்பாங்க. இன்னைக்கும் அவங்க மாறவே இல்லை, அவங்க அப்படிதான் இருக்காங்க. நானும் அவங்கள மாற்ற எவ்வளோ ட்ரை பண்றேன், பெருசு பெருசா வீடு வாங்கி கொடுக்குறேன், அவங்க மாற மாட்டாங்க. ஸோ இது ஏன் நான் ரெக்கார்ட் பண்றேன்? இது ரெக்கார்ட் பண்ணி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகுது இல்லை. யாருக்காவது ஒருத்தரோட லைஃப் இதை மாற்றும், ஒருத்தரோட லைஃப் இதை மாற்றும். என்ன சாதிச்சோம்?
ஆமா 21 வயசுல சிஏ முடிச்சோம், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணோம். இதெல்லாம் ஒரு சாதனையானா? இதெல்லாம் ஒரு பெரிய சாதனைலாம் இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பட் எவ்வளோ பேரோட லைஃப்பை நம்ம மாற்றிருக்கோன்றது தான் சாதனை. எவ்வளோ பேரோட லைஃப், எவ்வளோ பேரோட குடும்பத்தை நம்ம மாற்றிருக்கோன்றது தான் சாதனை. இந்தியாவோட ஜிடிபி என்னால் எவ்வளோ ஏறி இருக்குன்றது தான் சாதனை. இன்னைக்கு ஒருத்தரும் லட்சமாக சம்பாதிக்கிறான்ல, அப்போ இந்தியாவோட ஜிடிபி ஏறதான் செய்யுது. அவனால செலவு பண்ணுவான் தானே. வீடு வாங்குவான், கார் வாங்குவான், பங்களா வாங்குவான், டாக்ஸ் கட்டுவான். இதுதான் சாதனை. நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம எப்படி மேம்படுத்துறோன்றது தான் சாதனை. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதாவது இந்த பூமி நீ வாழறது மட்டும் போயிடாம அடுத்த ஜென்ரேஷனுக்கு விட்டு போகணும். அதாவது அப்படி சஸ்டைனபிள், வாழடி வாழை சொல்லலாம். சஸ்டைன் நான் பண்றது தான். நான் ஒரு பெரிய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்றேன். எனக்கு ரமணா படம் ரொம்ப பிடிக்கும். ரமணா இஸ் மோஸ்ட் இன்ஸ்பிரேஷனல் ஃபிலிம் ஃபார் மீ. சினிமாலேருந்து நான் ரொம்ப சினிமா பார்ப்பேன், நிறையா பார்ப்பேன். அங்கேருந்து நல்ல விஷயங்கள்லாம் நிறைய எடுத்துப்பேன், கெட்ட விஷயங்கள்லாம் விட்டுருவேன், நல்ல விஷயங்கள் நிறைய எடுத்துப்பேன். அதில் ஒரு டீச்சர் நினச்சா என்ன பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது டீச்சர் ஆகணும்னா இங்கே வேலை இல்லாதவன் டீச்சராக ஆன மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. போக்குவரத்து அப்படிதான். வேற எந்த ஒருத்தன் கேட்குறான், என்ன சார் சிஏ முடிச்சுட்டு வெறும் டீச்சிங் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றான். என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நான் யாரெல்லாம் என்னோட கிளைண்ட் உனக்கு என்ன தெரியும்? எவ்வளோ பெரிய ஆளுங்களாம் என்னோட கிளைண்ட்டு. நான் விட்டு வந்தேன் எதுவும் ஆனான்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக 2019-20 நான் விட்டு வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய கிளைண்ட் பார்த்துருக்கேன், எவ்வளோ பெரிய ஆள் வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் எத்திக்ஸ்னால விட்டேன், சில விஷயங்களை வந்துட்டு சரி வானான்னு விட்டேன், சில விஷயங்கள் என்னோட ஜூனியர்ஸ்க்காக விட்டுருக்கேன், நிறைய விட்டுருக்கேன். பட் இன்னைக்கும் ஐ எம் ப்ராக்டிசிங். மை ப்ராக்டிசிங் இன்கம் இஸ் குட் இனஃப். சில பேர் போடுறான், என்ன சார் யூடியூப்ல வீடியோ போட்டுனே இருக்கீங்க, நீங்க என்ன யூடியூபரான்ட்டு. ஆக்சுவலி இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் யூடியூப் சேனல் வச்சுக்கணும். யூடியூப் சேனல் இல்லைன்னா பெரிய ஆளுங்களே பெரிய ஆளு கிடையாது. மோடியே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணாதான் நம்ம எல்லாம் பாக்குறோம். டெய்லி ஃபேஸ்புக்ல லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருப்பாரு. உங்களுக்கு யாருக்கு தெரியும் தெரியல எனக்கு. இல்லை அதுக்காக சொல்லல, மோடிக்காக இப்போ அப்படிலாம் சொல்ல வரல. இன்னைக்கு நம்ம நினைக்கிறத நமக்குன்னு ஒரு சேனல், பெரிய பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் ஒரு சேனல் ஓப்பன் பண்றாங்களே, நீங்க எடுத்து பாருங்க. உங்க வீட்டில் ஒரு 10 தமிழ் சேனல், 10 சேனல் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சேனல் 10 சொல்லுங்க பார்ப்போம். இந்த சேனல் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சம்மந்தம் இல்லாத 10 சேனல் சொல்லுங்க பார்ப்போம். சகுனி படத்தை சொல்லுவாங்க, தலைவரை நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சா ஃபர்ஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் டிவிக்கு சேனல் வச்சுக்கணும் தலைவரே அப்படின்னு. அந்த மாதிரி யூடியூப் நீங்க பாக்குறது என்டர்டைன்மெண்ட்டுக்காக, நான் வச்சிருக்கிறது என்னோட சேனல். இது என்னோட சேனல், திஸ் இஸ் மை சேனல். நான் சொல்ல வரத நான் சொல்றேன். என்னோட மீடியம் அது. நான் இந்த உலகத்துக்கே சொல்றேன். முன்னாடி என் 10 பேர் எனக்கு எதிர்க்க உட்காந்துருப்பாங்க, எனக்கு எதிர்க்க வெறும் 10 பேர் உட்காந்துருப்பாங்க. என் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு உலகத்துக்கே போய் சேருது. மாயாவனம் பக்கத்துல ஒரு குக்கிராமத்துல உட்காந்துருக்க ஒருத்தனுக்கு, மாதிரி மங்கலத்துல உட்காந்துருக்க ஒருத்தனுக்கு நான் சென்னையில கத்தினா எப்படி கேட்கும்? யூடியூபர் தான் கேட்கும். இங்க கத்தினா கேட்குமா? நான் கேட்க நிகழ்லேருந்து கத்துறேன். மாயாவரத்துல இருக்கிற மாதிரி மங்கலத்துல இருக்கிறவங்க கேட்குமா? சித்தர்காடு பக்கத்துல இருக்கிற ராமபுரத்துல இருக்கிறவங்க கேட்குமா? எப்படி கேட்கும்? இன்டர்நெட் மூலியமா தான் கேட்கும், யூடியூப் மூலியமா தான் கேட்கும். சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரெகுலரா பாக்குறவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். கண்டிப்பா போர் அடிச்சு போயிடும். ரெகுலரா பாக்குறவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஆனா இப்பதான் ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க, 10 நாளைக்கு முன்னாடி தான் அவனுக்கு இந்த சேனல் இருக்குன்னே தெரியுது அப்படின்னா அவனுக்கு எப்படி? அவனுக்கு இதுதான் கிருஷ்ணனோட ஃபர்ஸ்ட் அறிமுகம். ஸோ யார் கிருஷ்ணன் அப்படின்னா, கிருஷ்ணன் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கிருஷ்ணன் ஒரு சக்சஸ்ஃபுல் பிராக்டிஷனர், கிருஷ்ணன் ஒரு அகாடமிஷியன், ப்ரொஃபசர். கிருஷ்ணன் 21 புக் எழுதியிருக்காரு சிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா வித்திட்டு இருக்கு. 700 சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸை கிருஷ்ணன் உருவாக்கி இருக்காரு லாஸ்ட் 10 வருஷத்துல. ரேங்கர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க நம்ம கிட்ட இருந்து. பட் அந்த ரேங்கர்ஸ் சொல்லு இப்ப நான் பெருமை தேட விரும்பல, இந்த பாஸ் பண்ணவங்களை சொல்லி நான் பெருமை தேட விரும்பல. நான் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. இதெல்லாம் இந்த நம்பர்ஸ் பத்தவே பத்தாது. இதுக்கே எனக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா நான் அடுத்த 10 வருஷத்துல
இதோட 10 மடங்கு இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா குடும்பத்தோட தரம் ஏறணும், ஸ்டேட்டஸ் ஏறணும்னா இங்க பொறப்புல ஸ்டேட்டஸ் கிடையாதுன்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஒருத்தன் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில பிறந்துட்டா அவன் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி கிடையாது. பணத்துல தான் ஸ்டேட்டஸ் இருக்க போகுது. பணம், பிசினஸ் மேன் தான், அதுதான் சொல்றேன், பணம். ஸோ உன் ஸ்டேட்டஸ் நீ எஸ்சியா பிறந்திருக்கலாம், ஆனா உன் ஸ்டேட்டஸ்ன்றது உன்னோட குவாலிஃபிகேஷன். நீ எவ்வளவு ஏர்ன் பண்ண போற அதுதான் உன் ஸ்டேட்டஸ். இட்ஸ் நாட் அபவுட் த காஸ்ட் ஆர் கம்யூனிட்டி. அது புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மெட்டாவர்ஸ் ஒரு யூனிவர்ஸே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்டர்நெட்ல. நம்ம இங்க உட்காந்துட்டு காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டியில அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸை போடாத, அந்த ட்ரெஸ்ஸை போடாத. எவ்வளவு சின்னதா யோசிச்சுட்டு இருக்கோம் பாரு, நம்ம எவ்வளவு சின்னதா யோசிச்சுட்டு இருக்கோம். ஒருத்தர் ரிசப்ஷன்ஸ் கல்யாண ரிசப்ஷனை மெட்டாவர்ஸ்ன்ற யூனிவர்ஸ்குள்ள கேசல்ல வச்சிருக்காங்க. புரிஞ்சுக்க கூட முடியாது பாதி பேரால. அதெல்லாம் நான் ஆன்லைன்ல வாங்க, காசு சேவ் பண்ணுங்க, இங்கேருந்து வந்து போற செலவு மிச்சம் பண்ணுங்க, தங்குற செலவு மிச்சம் பண்ணுங்கன்னு சொன்னா, இல்ல சார் நான் ஆஃப்லைன் கிளாஸ் தான் படிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற பேரண்ட்ஸ் எவ்வளவு பேர். கடனுடனே அவங்க பையனை செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. சரி ஆஃப்லைன் கிளாஸ்க்கு வந்தவங்க அப்படியே CI கீஸ்டான் எல்லாரும் மாறாங்க. என் ஆன்லைன் கிளாஸ்ல 60% பசங்க முடிக்கிறாங்க, என் ஆஃப்லைன் கிளாஸ்லயும் 50-60% தான் முடிப்பாங்க. அங்கேயும் ஒரு 30-40% ஃபெயில் தான் ஆகும், இங்கேயும் ஒரு 30-40% ஃபெயில் தான் ஆகும். ஆஃப்லைன் உடனே எனக்கு புரியல பேரண்ட்ஸோட மைண்ட் செட்டு. அவங்க சொல்றாங்க நான் எப்படியாவது என் தலையடமான வச்சாவது நான் உங்கள்கிட்ட ஆஃப்லைன் கிளாஸ்க்கு அனுப்புவேன். இன்னைக்கு ரொம்ப கம்மி செலவுல படிக்கிறது எப்படின்றத கத்துக்குங்க. டெக்னாலஜியை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ண தெரிஞ்சாதான் நீங்க முன்னேற முடியுன்றதையே புரிஞ்சுக்குங்க. எல்லாம் டெக்னாலஜி மேல புரிஞ்சுக்காம அது ஏதோ சாபக்கேடு மாதிரி, இன்டர்நெட் ஒரு சாபக்கேடு, போன் ஒரு சாபக்கேடு, லேப்டாப் ஒரு சாபக்கேடுன்ற மாதிரி பேசுறவங்க எவ்வளவு பேர். யார் ஒருத்தர் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிக்கலையோ அவங்க இருக்க முடியாது ஃபியூச்சர்ல. நான்லாம் 2016லயே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். 2015 நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதே நான் டெக்னாலஜி அடாப்ட் பண்றதுக்காக தான். இன்னும் போயிட்டே இருக்கணும். நிறைய டெக்னாலஜி இருக்கு, நிறைய பண்ணணும். ஸோ யார் ஏகேஎஸ் கிருஷ்ணன்றது ஃபைனலா சொல்றேன். ஏகேஎஸ் கிருஷ்ணன் இன்னைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு கிளாஸ் எடுக்கிற ஒரு ப்ரொஃபஸரா தான் உங்களுக்கு தெரியும். அப்படியே தெரிஞ்சுக்குங்க, அதுவாகவே இருக்கட்டும். நான் வேற எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. அது எதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரிஞ்சது ஏகேஎஸ் கிருஷ்ணன் ஒரு CA முடிச்சுட்டு கிளாஸ் எடுக்கிற ஒரு வாத்தியார். அது தெரிஞ்சா போதும். என்னை எப்படி கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லா யூடியூப் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த ஃபோன் நம்பர்ல 9940512888 அப்படின்னு என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும். அதுதான் என்னோட கான்டாக்ட் நம்பர். அதில் வாட்ஸ்அப் மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். எல்லாரும் அந்த ஃபோன் நம்பர் எடுத்தோடனே கால் பண்ணுறது ஹலோ அப்படின்ட்டு. தயவு செய்து சொல்கிறேன், கால் பண்ணாதீங்க. கால் வரும், கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் கண்டிப்பாக ரிப்ளை வரும். வித்தின் 12 hours to 24 hours ரிப்ளை வந்துடும். நான் ரிப்ளை பண்ணாமல் தூங்க மாட்டேன். சரியா? லாஸ்ட் ஒன்று சொல்கிறேன், என்ன தோல்வி வந்தாலும் நீங்கள் ஒரு எய்ம் வச்சீங்கன்னா அதை விடக்கூடாது, விட்டுறாதீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கான முயற்சியை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு நாள் நடக்கும். நீங்க நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும். பாசிட்டிவா யோசிச்சுட்டே இருங்க. அதை நோக்கி போங்க, அதை இலக்க நோக்கி போங்க. கண்டிப்பா அது உங்களை தேடி வந்துடும் ஒரு நாள்ல. விட்டுறாது. ஓகே, ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கணும். தேங்க்யூ.